எல்லாருக்கும் வணக்கம். என் ஃப்ரெண்டு கார்த்தி எனக்கு அருமையான யோசனை கொடுத்துட்டு போயிட்டான். அதாவது நம்மள நிறைய பேர் வந்து அந்த ஒரு சினிமா பாடல்களுடைய அர்த்தமும் கவித்துவமும் தெரியாம பாடிக்கிட்டு இருக்கோம். அதை எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு விளக்கி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்திருக்கேன். இன்னைக்கு காற்று வெளியடை படத்துல இருந்து நல்லை அல்லை அப்படின்ற பாட்டை பத்தி பார்க்கலாம். முதல்ல அந்த பாட்டை கேட்கலாம். வானில் தேடி நின்றே ஆழி நீ அடைந்தாய், ஆழி நான் புகுந்தாய், வானில் நீ எழுந்தாய், என்னை நட்சத்திர காட்டில் அலைய விட்டாய், நான் என்ற எண்ணம் தொலைய விட்டாய். நல்லை எல்லை நல்லை எல்லை நன்னிலவே நீ நல்லை எல்லை நல்லை எல்லை நல்லை எல்லை நள்ளிரவே நீ நல்லை எல்லை. என்ன சொல்றாரு கவிஞர்? வானில் தேடி நின்றேன், உன்னை தேடி நான் வானத்துக்கு போனேன். ஆழி நீ அடைந்தாய், ஆழினா கடல், கடலுக்கு நீ போயிட்ட. ஆழி நான் புகுந்தால் கடலுக்குள்ள நான் வந்தேன்னா, வானில் நீ எழுந்தாய், நீ வானத்துல எழுந்துட்ட. என்னை நட்சத்திர காட்டில் அலைய விட்டாய், நட்சத்திரம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த இரவு வானத்துல என்னை அலைய வச்ச. நான் என்ற எண்ணம் தொலைய விட்டாய். நான் அப்படின்ற கர்வத்தோட இந்த கார்த்தி இந்த கேரக்டர் வந்து தொலைய வச்சிட்டேன். நான் என்ற எண்ணம் தொலைய விட்டாய். நல்ல எல்லை நல்ல எல்லை நல்ல எல்லைன்னா என்ன? நீ நல்லவ கிடையாதுன்னு அப்படின்னு அர்த்தம். அதாவது எனக்கு நல்லையும் அல்லை, என் மகன் வரதன் தனக்கு நல்லையும் அல்லைன்னு கம்பர் பயன்படுத்தின வார்த்தை. அதான் வைரமுத்து ஐயா அப்படியே எடுத்திருக்காரு. நல்ல எல்லை நல்ல எல்லை நன் நிலவே நீ நல்ல எல்லை, நிலவே நீ நல்லவ கிடையாது. நல்ல எல்லை நல்ல எல்லை நள் இரவே நீ நல்லவ கிடையாது. இப்படி வந்து ஒரு அழகான கவித்துவம் மிக்க ஒரு பல்லவியில் ஆரம்பிக்கிறார். இதோட சரணத்தை பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஒரு வித்தியாசமான ஒரு இது டிராவல் ஆகுது. ஒலிகளின் தேடல் என்பதெல்லாம் மௌனத்தில் மூடுகின்றதே, மௌனத்தின் தேடல் என்பதெல்லாம் ஞானத்தில் மூடுகின்றதே. நான் உன்னை தேடும் வேளையிலே நீ மேகம் சூடி ஓடிவிட்டாய். நல்லை எல்லை நல்லை எல்லை நன்னிலவே நீ நல்லை எல்லை நல்லை எல்லை நல்லை எல்லை நள்ளிரவே நீ நல்லை எல்லை. ஒலிகளின் தேடல் என்பதெல்லாம் மௌனத்தில் முடிகின்றது. நம்ம சவுண்ட்ஸ் ஒலிகளை தேடி பார்த்தோம் என்றால் எல்லா ஒலிகளும் இணையக்கூடிய இடம், எல்லாமே சேரக்கூடிய இடம் வந்து ஒரு மௌனமா இருக்கும். ஒலிகளின் தேடல் என்பதெல்லாம் மௌனத்தில் முடிகின்றது. மௌனத்தின் தேடல் என்பதெல்லாம் ஞானத்தில் முடிகின்றது. மௌனம் இங்குதான் இருக்கும், யார்கிட்ட தான் மௌனம் இருக்கும் அப்படின்னு தேடி போனா ஞானம், நல்ல கல்வி, நல்ல அறிவு கொண்டவங்கள்ட்ட அந்த மௌனம் இருக்கும். அதுதான் ஒலிகளின் தேடல் என்பதெல்லாம் மௌனத்தில் முடிகின்றது, மௌனத்தின் தேடல் என்பதெல்லாம் ஞானத்தில் முடிகின்றது. நான் உன்னை தேடும் வேளையில், நான் உன்னை தேடி ஓடி வந்துட்டு வேளையில நீ மேகம் சூடி ஓடிவிட்டாய். நிலாவே, நான் உன்னை தேடி வர பத்தி நீ மேகத்தை வச்சு உன்னை போத்திட்டு ஓடி போயிட்ட. அதனால நல்லவ கிடையாது, நீ நல்ல எல்லை நீ நல்ல எல்லை நன்னிலவே நீ நல்ல எல்லை நல்ல எல்லை நல் எல்லை நள் இரவே, இந்த இரவே நீ நல்லவ கிடையாது அப்படின்னு அந்த இரவுக்கும் நிலவுக்கும் ஒரு பெண்பால் சாயலை பூசுகிறார் நம்ம வைரமுத்து ஐயா. அடுத்த சரணத்தை பார்த்தீங்கன்னா, முகை மூகிழ் முத்தென்ற நீலைகளிலே மூகம் தோட காத்திருந்தேன், மலர் என்ற நீலை விட்டு பூத்திருந்தாய், மனம் கொள்ள பார்த்திருந்தேன், மகரந்தம் தேடி நுகர் முன்னே வெயில் காட்டில் வீழ்ந்து விட்டாய். நல்லை எல்லை நல்லை எல்லை நாரும் பூவே நீ நல்லை எல்லை நல்லை எல்லை நல்லை எல்லை முல்லை கொல்லை நீ நல்லை எல்லை. முகை முகிழ் முத்தென்ற நிலைகளிலே முகம் தொட காத்திருந்தேன். முகை அப்படின்னா மொட்டுன்னு அர்த்தம், முகிழ்தல்னா மலர்தல்னு அர்த்தம். ஒரு முகை, ஒரு மொட்டு மலரக்கூடிய ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய அழகை பார்க்கறதுக்காக நான் காத்திருந்தேன் அப்படின்னு கவிஞர் இந்த இடத்துல வந்து தன் காதலியே மலர பாவிக்க ஆரம்பிச்சிட்டார். முகை முகிழ் முத்தென்ற நிலைகளிலே முகம் தொட காத்திருந்தேன், மலர்கின்ற நிலை விட்டு பூத்திருந்தாய்,
நீ ஒரு பூ அப்படின்ற ஸ்டேஜ் அட்டைன் ஆகி உன்னுடைய அழகு எல்லாத்தையும் மொத்தமா தாங்கி நீ வந்து ஒரு மலராக பூத்திருந்தாய். உன் மனம் கொள்ள பார்த்திருந்து உன்னுடைய ஃப்ளேவர், உன்னுடைய மனம், நறுமணம் அதை கொள்வதற்காக நான் வந்து வெயிட்டிங் பார்த்திருந்தேன். மகரந்தம் தேடி நுகரும் முன்னே வெயில் காட்டில் நீ விழுந்து விட்டாய். நான் மகரந்தம் தேடி உங்ககிட்ட ஓடி வரக்கூடிய அந்த ஸ்டேஜில் வந்து வெயில் காட்டில் விழுந்துட்டியே. நல்ல எல்லை, நல்ல எல்லை. நாரும் பூவே நீ நல்ல எல்லை. நாறுதெல்லாம் தமிழ்ல மணத்தல், நறுமணம், மணத்தலும் அர்த்தம் இருக்கு. நாரும் பூவே நீ நல்ல எல்லை, நல்ல எல்லை, நல்ல எல்லை. முல்லை கொல்லை நீ நல்ல எல்லை. முல்லை கொல்லை, அது என்ன முல்லை கொல்லை? முல்லை மலர்களால் நிறைந்த ஒரு கொல்லை, ஒரு பெரிய தோட்டம் எப்படி அழகா இருக்கும். அந்த அழகை எதிர்க்கக்கூடிய பெண்ணே நீ நல்ல எல்லை அப்படின்னு இந்த இடத்துல வந்து இதனுடைய பாடலை கவிஞர் முடிக்கிறார். அதாவது இந்த பாடல்ல பாத்தீங்கன்னா எப்படி ஒரு அழகான கவித்துவத்தையும் ஒரு அழகான சங்க இலக்கிய சொல்லையும் வைத்து சேர்த்து பயன்படுத்தி கொண்டு வந்திருக்காரு நம்ம வைரமுத்து ஐயா. இப்போ நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, உங்களுக்கு எந்த பாடலுக்கான அர்த்தம், கவித்துவம், விளக்கம் தேவைப்படுதோ அந்த பாடலோட பேரை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.